ஒரு கேம் விளையாடலாமா? விளையாடலாம். 10 செகண்ட்ஸில் அதிக பேக்கிங் ஐட்டம்ஸ் யார் சொல்வீங்க? அதுதான் டைம் ஸ்டார்ட் நவ். சினிமன் ரோல், மல்டிகிரெயின் பிரெட், லெமன் டார்ட், குக்கீஸ், சாக்லேட் குக்கீஸ். என்னால் முடியல, டயர்டாக இருக்கு. டைம் அப். பனினி பிரெட், சியாபெட்டா, ஃபொக்காஷியா, திராமிசு, ஒபேரா, சாக்லேட் கான்கர்ட், கிளஃபோத்தீஸ், ரஷ்யன் ஹனி கேக், திராமிசு, லெமன் செப்லே, சூஃப்லே, ஒப்பேரா. அவ்வளோதான். பீஸா, பர்கர், சாக்லேட் குக்கீஸ், சாக்லேட் கேக், வெனிலா கேக், ஐஸ்கிரீம் கேக்.